Hello friends, welcome to Cook with Sugu. இப்போ நம்ம சேனலில் கிறிஸ்பி சிக்கன் ஃப்ரை பார்க்கலாம். இது நீங்கள் ஸ்ட்ரீட் சைட் வாங்குற மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை செய்கிறதுக்கு 500 கிராம்ஸ் சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை கப் கடலை மாவு ஆட் பண்ணுங்க. அப்புறம் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த சீடு இல்லாமல் பார்த்து பிழிஞ்சுக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதிலே தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் செய்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி போதும். தண்ணி பார்த்து ஆட் பண்ணுங்க. ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா கிறிஸ்பி ஆகாது சிக்கன். எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, அதில் கடலை மாவு எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா இன்னும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்தப்புறம் இதில் வேணும்னா உங்களுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் ஆப்ஷனல் தான், இல்லை வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. மினிமம் டைம் 1.5 மணி நேரம், எவ்வளோ நேரம் ஊறினாலும் பரவாயில்ல. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்படி நல்லா மேரினேட் பண்ண விட்டுருங்க. இப்போ 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணியெல்லாம் மேலே வந்திருக்கு. இப்போது இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை ஆட் பண்ணுங்கள். அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போது அந்த மேலே இருக்க தண்ணியெல்லாம் அது நல்லா அப்சர்வ் பண்ணிடும். இப்போ நம்ம மசாலா கூட லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணணும். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கடாயில் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ் மேலே ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு, எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் எல்லாம் ஒரு பீஸாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேலே பொரிஞ்சு வரும். நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஹை பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு நல்லா வேக விடுங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம ரோட் சைட் வாங்குற மாதிரியே சிக்கன் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.